எஸ், நம்ம இப்போ ஸ்டார்ட் வித் த செஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே, ஷேர் ஸ்க்ரீன். எல்லாரையும் மியூட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அப்படியே இருங்க. ஸோ யார் வாசிக்கிறீங்களோ அவங்க மட்டும் அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஓகே, நேற்று 4 ஸ்லோகங்கள். ஓ, 4 முடிச்சல, 1ன்னு போட்டுட்டேன் நான் நேற்று. ஓகே, கலியை கண்டது பத்தி தான் நம்ம நேற்று பேசணும் இல்லையா? கலிபுருஷனை வந்து பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து உலகை வென்று, ஸோ உலகை எவ்வாறு வெல்லணும்னு நினைச்சாரு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து போரிட்டு வெல்லணும்னு நினைக்கல, பட் உலக அதாவது எல்லா இடங்களிலுமே அவர் சுத்தி வரணும்னு நினைச்சாரு. ஏன்னா மக்களுடைய அதாவது அவங்களுடைய செல்வ செழிப்பு இதெல்லாம் எப்படி இருக்கு, இந்த என்விரான்மெண்ட் எல்லாம் எப்படி இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கலியினுடைய இம்பேக்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து பொய் உரைத்தல் இதெல்லாமே, அதாவது இப்போ ஒருத்தர் மோசம் பண்றது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடக்க ஆரம்பிச்சதை அவர் கண்டு பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அவருடைய அதாவது எல்லா மக்களையும் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதுமே சுத்தி வரணும். ஸோ அந்த அதாவது அவருடைய ஆட்சி கீழே இருக்கிறவங்கள வந்து நல்ல ஆட்சியில எடுத்துட்டு போகணும். அதனால இஷ்யூஸ் என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகை வென்று வருவதற்காக என்று உரைத்தாலுமே அங்கே வந்து மக்களுடைய சேமத்திற்காக என்ன குறைபாடுகள் இருப்பது என்பதை கண்டறியதான் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்றார் அப்படிங்கறது வந்து இந்த முந்தைய ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்ப கலிபுருஷனை வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு பசுவையும் ஒரு எருதுவையும் பாத்தீங்கன்னா அவருடைய அந்த கால்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன ஏதோ ஒரு பாதகமான செயல் புரிவதை அவர் பாத்தீங்கன்னாக்கா கண்டுபிடித்தார். ஸோ அதுதான் அது பார்த்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆச்சரியம் அடைந்தார். ஸோ இந்த இப்போ வந்து அவருக்கு தண்டனை வழங்கணும், கலிபுருஷனுக்கு தண்டனை வழங்கணும்ன்றது அவருடைய இது. ஸோ தட் அட்லீஸ்ட் இனிமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான செயல்கள் இருக்கக்கூடாது, பசுவை நாம வதைக்க கூடாது. ஸோ அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே பசு வந்து ஒரு தாய், 7 தாய்களில் ஒரு தாய். அதனால வந்து பசுவை நாம் எப்பவுமே வந்து வதம் செய்யக்கூடாது என்பதை பார்த்தீங்கன்னாக்கா இங்க அந்த காலத்துல இருந்த அதாவது பார்த்தீங்கன்னா மகாராஜாக்கள் எல்லாமே அதுல வந்து ரொம்பவுமே குறியா இருந்தாங்க. ஸோ ஆனா இப்ப வந்து இந்த சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே மாறிடுது இல்லையா, நம்ம வாழக்கூடிய இந்த சூழ்நிலை. ஸோ நாமளா இதை வந்து விடணும்னு நினைச்ச வழிய நம்மளை விட்டு அது விலகாது. ஸோ எந்த ஒரு இதுவுமே ஸோ நல்ல அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நல்வழியில நாம போகணும்னு நினைச்சா மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீய பாதைகள் எதுவா இருந்தாலும் நம்மளை விட்டு விலகும் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு பக்தி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஸோ பிரேயர்ஸோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதிரயேத். ஓம் நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்திவேதாந்த ஸ்வாமினி இதி நாமினே நாமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पश्चायते देशधारिणे ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिगं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते। तप्त पांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம் இப்போ வந்து 5வது பதத்தை பார்க்க போகின்றோம். ஷௌனிக உவாச்ச
கஷ்ய ஹேதோர் நிஜக்ராக கலிம் திக் விஜயே நிருபக நிருதேவ சின்ன திருக் சூத்ரகோ அஹௌ சௌ காமிய பதாஹனஹத் தத் கத்யயாம் மகாபாக எதி கிருஷ்ண கதாஸ்ரயம். எஸ், புஷ்ப மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சௌன உவாச்ச கஸ்ய ஹேதார் நிஜக்ராக கலிம் திக் விஜயே நிருபக நிருதேவ சின்ன த்ருக் சூத்ரகோ சௌகாம்ய பதாஹனத் தத் கத்யதாம் மகாபாக யதி கிருஷ்ண கதாஸ்ரயம். ஹரே கிருஷ்ணா. சௌனக உவாச்ச, சௌன ரிஷி கூறினார், கஷ்ய தேகேதோ என்ன காரணத்திற்காக நிகிரகா கடுமையாக தண்டித்தார் கலி புருஷனை திக் விஜயே அவரது உலக சுற்றுலாவின் போது நிரூபக அரசர் நிருதேவ அரச குடும்பத்தை சேர்ந்தவர் சின்னத்ருக் போல் அலங்கரிக்கப்பட்டிருந்த சூத்திரகளிலேயே தாழ்ந்தவன் அசௌ அவன் காம் பசு யாரொருவன் பதாகனத் அவனது காலால் தாக்கினான். தத் அதையெல்லாம் கத்தியதாம் தயவு கூர்ந்து விளக்குங்கள். மகாபாக பேரதிர்ஷ்டம் பெற்றவரே, எதி இருந்தால் கிருஷ்ணரை பற்றி கதா ஆசிரியம் அவருடன் சம்பந்தப்பட்ட விஷயமாக. மொழிபெயர்ப்பு. சவணகரிசு கேட்டார், ஒரு அரசரை போல் உடையணிந்து ஒரு பசுவை தன் காலால் உதைத்த அவன் சூத்திரர்களிலேயே இழிவானவன் என்பதால் அவனை ஏன் பரீட்சித்து மகாராஜன் தண்டித்ததோடு விட்டுவிட்டார்? இவ்விஷயங்கள் எல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சம்பந்தம் உள்ளவையாக இருக்குமானால் அவற்றை தயவு கூர்ந்து விவரிக்க வேண்டுகிறேன். பொருளுரை. பரீட்சித்து மகாராஜன் குற்றவாளியை கொல்லாமல் அவனை தண்டித்ததோடு விட்டுவிட்டதை கேட்ட சவுனகரும் ரிஷிகளும் ஆச்சரியப்பட்டனர். ஒரு அரசரை போல் உடையணிந்து பொதுமக்களை ஏமாற்ற விரும்பியவனும் அதே சமயம் புனிதமான மிருகமாகிய பசுவை துன்புறுத்தியவனுமான அந்த குற்றவாளியை பரீட்சித்து மகாராஜனை போன்றதொரு பக்தியுள்ள அரசர் உடனே கொண்டிருக்க வேண்டும் என்பதையே இது உணர்த்துகிறது. கலியுகத்தில் சூத்திரர்களிலேயே கடைப்பட்டவர்கள் நாட்டின் நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்பதையும், பசுக்களை வதைப்பதற்கு நவீன வசதிகள் கொண்ட கசாப்பு கூடங்களை திறப்பார்கள் என்பதையும் அக்காலத்து ரிஷிகளால் நினைத்து பார்க்கவும் இயலவில்லை. ஏமாற்று காரணம் பசுவை நிந்தித்தவனுமான ஒரு சூத்திரனை பற்றி கேட்பதில் சிறந்த ரிஷிகளுக்கு அவ்வளவு உற்சாகம் ஏற்படவில்லை என்ற போதிலும் அதற்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்காக அதை பற்றி அவர்கள் கேட்க விரும்பினர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய விஷயங்களில் மட்டுமே அவர்கள் ஆர்வம் கொண்டு இருந்தனர். கிருஷ்ணரை பற்றிய கதையுடன் இணைக்கப்பட்டுள்ள எந்த விஷயமும் நன்மை பயக்கக்கூடியதாகும். மானிட சாஸ்திரம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் நாகரிகம் போன்ற பல விஷயங்கள் பாகவதத்தில் உள்ளன. ஆனால் இவை அனைத்தும் கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டுள்ளதால் இவை கேட்க தகுதி உடையவே ஆகின்றன. எல்லா விஷயங்களிலும் தூய்மைப்படுத்தும் பொருளாக உள்ளவர் ஸ்ரீ கிருஷ்ணரே ஆவர். ஜட உலகில் உள்ள அனைத்தும் 3 பௌதிக குணங்களில் இருந்து உண்டானவை என்பதால் அவை அனைத்தும் அசுத்தமானவை ஆகும். ஆனால் அவற்றை தூய்மைப்படுத்துபவர் ஸ்ரீ கிருஷ்ணரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப சௌனிக ரிஷி பாத்தீங்கன்னாக்கா கேள்வி கேட்கின்றார் சூத கோஸ்வாமியை. அவர் ஏன் பரீட்சித் மகாராஜ் அப்படி கலிபுருஷனை பாத்தீங்கன்னாக்கா தண்டனை மட்டும் அதாவது கொடுத்தாரு, ஏன் அவரை கொல்லல அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்கின்றார். அப்படிப்பட்டவர்களை கண்டிப்பாக கொல்லத்தானே வேண்டும். சோ ஏனென்றால் கலிபுருஷனை கொன்றால் அட்லீஸ்ட் அவன் செய்த அந்த காரியம் மீண்டும் யாரை ஒருத்தரும் செய்யாம போவார்கள் அல்வா அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன். பிராமணிக்கல் இதுல பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு பிராமணனுடைய இது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய எண்ணங்கள் எல்லாமே நன்மையை பயக்க வேண்டிய எல்லாவற்றையுமே நாம கண்டிப்பாக செய்யணும். ஈவன் தோ பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் கூட சொல்வார், தண்டனை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று இல்லையா. அவர்
தண்டனை வழங்காமல் இருக்க முடியாது. ஸோ அந்த கோட்பாடிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் அவனுக்கு மரணம் என்னும் தண்டனை வழங்கியிருக்கணும் இல்லையா? வெறும் சாதாரண ஒரு தண்டனையை கொடுத்துட்டு வந்துட்டாரே பரீட்சித் மகாராஜ் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து சௌனிக ரிஷி வந்து பாத்தீங்கன்னாக்கா கேட்க ஆரம்பிக்கிறார். கஷ்ய ஹேதோர் நிஜக்ராக கலிம் திக் விஜயே நிருபக நுருதேவோ சின்னதிருக் சூத்ரகோ அசௌகாம் ய பதாஹனத் தத் கத்யதாம் மகாபாக எதி கிருஷ்ண கதாஸ்ரயம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சௌனிக ரிஷி கேட்டார், ஒரு அரசரை போல உடை அணிந்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து அதாவது நம்ம என்ன ப்ரொஃபஷன் பண்றோமோ அதற்கேற்றவாறுதான் அந்த இனத்தை சேர்ந்தவர்களாக நாம் கருதப்படுகின்றோம் இல்லையா? அவன் செய்து கொண்டிருக்க செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா சண்டாளத்தனமான செயல்தான். அதனால்தான் அவனை வந்து சூத்திரனாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே வர்ணிக்கப்படுகிறான். கலி புருஷன் வந்து சூத்திரனாக வர்ணிக்கப்படுவதற்கு காரணம் ஏன் என்றால் கலியினுடைய அவருடைய சுபாவம் என்னவென்றால் அந்த இயற்கை. அவர் வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் கலங்கங்கள் இதெல்லாமே உண்டு அவனிடத்தில். ஸோ அப்படிப்பட்ட சுபாவம் கொண்டவன் பாத்தீங்கன்னாக்கா சண்டாளத்தனமானவன். ஸோ அதனால்தான் அவனை சூத்திரன் என்னும், அந்த சூத்திரனுக்கும் கீழ்பட்டவன் தான். இருந்தாலும் அட்லீஸ்ட் அதை விட இன்னும் கீழே இருக்கக்கூடிய ஒரு சோசியல் கம்யூனிட்டி எதுவுமே வந்து பகவான் சொல்லலை. 4 பிரிவுகள் மட்டும் தான் சொல்லியிருக்கார். த லாஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத்திரன் ஆக்சுவலி. ஸோ ஒரு அரசரை போல உடையணிந்து ஒரு பசுவை தன் காலால் உதைத்த அவன் சூத்திரர்களை இழிவானவன். பசுவுக்கு நாம் என்னைக்குமே துன்புறுத்தக்கூடாது. அதை நாம தெய்வமாக நினைத்து வழிபட வேண்டும். அவனை ஏன் பரீட்சித் மகாராஜன் தண்டித்ததோடு விட்டுவிட்டார்? இவ்விஷயங்கள் எல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சம்பந்தப்பட்டிருந்தால் அதை பற்றி கேட்க நாங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தயவு கூர்ந்து எங்களுக்கு விளக்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா சௌனிக ரிஷி வந்து கேட்க ஆரம்பிக்கின்றார். சோ எதற்கு இப்படிப்பட்ட ஒரு செயின்ட்லி கிங் இல்லையா பரீட்சித் மகாராஜ்? சோ அவருக்கு வந்து தர்மம் என்ன என்பது தெரியும். ஆனால் இவ்வாறு தவறிழைத்த அவனை வந்து எதற்காக அவர் வந்து தண்டித்து மட்டும் விட்டு விட்டார் அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்க கேட்கிறார். சோ ஏமாற்று காரணம் பசுவை நிந்தித்தவனுமான ஒரு சூத்திரனை பற்றி கேட்பதில் நமக்கு, அதாவது நல்ல விஷயங்களை மட்டும்தான் கேட்கணும்னு நம்ம மனசு வந்து ஏங்கணும். ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பற்றி வந்து தவறாக இழிவு பேசிக்கொள்வது, நிஜமாவே அடுத்த பர்சன் வந்து அந்த மாதிரி இல்லைன்னாலும் நாம வந்து என்ன பண்ணுவோம், அடுத்தவர்களை பற்றி தீமையாக பேசுவது என்பது நமக்கு அந்த சுபாவமே நம்ம கிட்ட இருக்கு. அந்த சுபாவத்தை நாம வந்து விட்டுடணும். இந்த கலிக்கு சம்பந்தப்பட்ட சுபாவம் தான் அது. அடுத்தவர்களை மேல் பொறாமை கொள்வது, அடுத்தவர்களை வந்து அடக்கி ஆள நினைப்பது, இதெல்லாம் வந்து நாம சொன்னதுதான் அவங்க கேட்கணும். சோ அப்படிங்கிற ஒரு இது. இன்னொன்னு வந்து குற்றம் காண்பது, ஒருத்தர் செய்யக்கூடிய தவறு வந்து அறியாமல் இழுத்து விட்டாலும் நீ இந்த தவறு இழுத்து விட்டான்னு திரும்பி திரும்பி சொல்லி அவர்களை மன வருத்தத்துக்கு உட்படுவது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நன்மைகளை பயக்கக்கூடிய சுபாவமே கிடையாது. சோ இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இந்த கலியுகத்திற்கு சம்பந்தப்பட்டதுதான். அதனால் ஏன்னால் அது 3 குணங்களோட பாத்தீங்கன்னாக்கா இணைந்திருக்கின்றது. அதாவது சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா 4 யுகங்கள்ல சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா வெறுமனே பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணம் மட்டும்தான் இருந்தது. அந்த குணத்திற்கு ஏற்றாற் போல பாத்தீங்கன்னாக்கா வாழ்நிலைகள் எல்லாம் இருந்தது. அதனால்தான் லட்சம் ஆண்டுகளுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிர் வாழக்கூடிய அந்த தருணங்கள் இருந்தது. இப்ப நம்மளால 100 ஆண்டுகள் கூட நம்மளால எட்ட முடியுமான்னு தெரியாது. அவ்வாறு நம்ம 100 ஆண்டுகள் இருந்தாலும் ஆரோக்கியமாக இருப்போமா என்பது நம்ம கண்களுக்கு வந்து நமக்கு அதனுடைய விசிபிலிட்டியே நமக்கு கிடையாது. அதனால நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து பியூரா இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆரோக்கியம் இருக்கும், நீண்ட ஆயுள் இருக்கும். சோ அதான் அதாவது நம்மளுடைய குறைபாடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்களை நாம லயித்து விட்டு அதற்கேற்றாற் போல நம்மளுடைய சுபாவத்தை நாம் அமைத்துக் கொள்வோம் என்றால் ஆயுளும் குறைவு, ஆரோக்கியமும் ஒரு குறைவாக தான் இருக்கும். இது நமக்கு தெரியணும். சோ மானிட சாஸ்திரம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் நாகரிகம் போன்ற பல விஷயங்கள் பாகவதத்தில் உள்ளன இல்லையா? ஆனால் இவை அனைத்தும் கிருஷ்ணரோடு சம்பந்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா காட் சென்ட்ரிக்கா இருக்கணும். ஏதோ ஒரு இதுமே வந்து பாத்தீங்கன்னா செயல்பாடு கடவுளை மையமாக வைத்து, ஒரு ஆட்சி புரிபவன் கூட பாத்தீங்கன்னாக்கா கடவுளை மையமாக வைத்துதான் அவனுடைய ஆட்சி நடக்கணும். சோ அப்போ என்ன ஆகும்னாக்கா அவனுடைய நாட்டுல தர்மம் இதெல்லாமே தழைத்தோங்கும். ஆனா அதை தவிர்த்து பாத்தீங்கன்னாக்கா காட் சென்ட்ரிக் இல்லாம தான் தான் செய்பவன் என்ற அகங்கார தன்மையோடு ஒருவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா செயல்படுவானே ஆனால் அவன் எவ்வளவு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தாலுமே
அது வந்து நல் முறையில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நடைபெறாது. சோ ஒரு நாட்டுல வந்து வீட்லயும் சரி நாட்டிலயும் சரி எல்லா இடங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி என்பது இருக்க வேண்டும். அந்த பக்தியினால் நமக்கு தூய்மை அடைகின்றோம். தூய்மையினால் பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி கிடைக்கின்றது. சோ இது எல்லாமே அதாவது தேவையற்ற அதாவது சுபாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகுகின்றது. இந்த கான்செப்டை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொண்டாலே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிம்மதி என்பது நாம தேடி போக வேண்டியதில்லை, நம்மளை தேடி அது தானா வந்து சேர்ந்துடும். ஜட உலகில் உள்ள அனைத்தும் 3 பௌதிக குணங்களிலிருந்து உண்டானவை என்பதால் அவை அனைத்தும் அசுத்தமானவை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா வந்து சித்தரிக்கின்றார் ஆக்சுவலி பிரபுபாதரிங்க. எஸ், நாம 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் எப்பொழுது செல்கின்றோமோ அப்பொழுதே நாம வந்து நிம்மதி நம்மளை தேடி வர்றதுன்னு அர்த்தம். எப்பொழுதே அதாவது எவ்வாறு நம்ம வந்து இந்த 3 குணங்களோட ஐக்கியமாயிண்டே இருக்கோமோ கண்டிப்பாக நமக்கு ஒரு சூழல் போற ஒரு சூழல் வந்து இருக்கவே இருக்காது. சோ ஆனால் அவற்றை தூய்மைப்படுத்துபவர் வந்து பாத்தீங்கன்னாக்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அப்படிங்கறத வந்து அந்த பதத்துல வந்து முடிக்கிறார் பிரபுபாதர். 6வது பதம் பிரேமா மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. அத வாஷ்ய பதாம்போஜ மகரந்த லிகதாம் சதாம் கிம் அந்யைர் அஸ்த ஆலாபைர் ஆயுஷோ யத் அஸ்த அவ்யய. எஸ், வாசிங்க மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதவாஸ்யாபதாம்போஜ மகரந்த லிகாம் சதாம் கிம் அன்யைர் ரசத் ஆலாபைர் ஆயுஷோ யத் அசத் வியயக. அதவா இல்லையெனில் அஸ்ய அவரின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பத அம்போஜ தாமரை பாதங்கள் மகரந்த லிகாம் இத்தகைய ஒரு தாமரை மலரிலிருந்து வரும் தேனை சுவைப்பவர்களின் சதாம் நித்தியமாக வசிக்க போகிறவர்களின் கிம் அன்யை மற்றவைகளால் என்ன பயன், அசத் மாயையான, ஆலாபை விஷயங்கள், ஆயுஷக ஆயுளின், யத் எது ஒன்று, அசத் விய பயனற்ற வாழ்வு. மொழிபெயர்ப்பு. பகவத் பக்தர்கள் பகவானின் தாமரை பாதங்களிலிருந்து கிடைக்கும் தேனை சுவைப்பதில் பழக்கப்பட்டவர்களாவர். மதிப்புமிக்க ஒருவரது வாழ்வையே வீணாக்கக்கூடிய விஷயங்களால் என்ன பயன்? பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அவரது பக்தர்களும் உன்னதமான நிலையில் உள்ளனர். எனவே பகவானையும் அவரது பக்தர்களையும் பற்றிய விஷயங்கள் சம நன்மையை அளிப்பவையாகும். குருட்சேத்திர யுத்தம் அரசியலும் தந்திரங்களும் நிறைந்ததாகும். ஆனால் அதன் விஷயங்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் பகவத்கீதை உலகமெங்கும் போற்றி வணங்கப்படுகிறது. பௌதிகவாதிகளுக்கு பௌதிகமாகவே காட்சியளிக்கும் அரசியல், பொருளாதாரம், மனித சாஸ்திரம் போன்றவைகளை விளக்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையாகவே பகவானுடன் சம்பந்தப்பட்டுள்ள ஒரு தூய பக்தருக்கு பகவானுடனான அல்லது அவரது தூய பக்தர்களுடனோ இணைக்கப்படும் இத்தகைய பௌதிக விஷயங்களும் திவ்யமானவையே. இதுவரை பாண்டவர்களின் செயல்களை பற்றி நாம் கேட்டுக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தோம். இப்பொழுது பரீட்சித்து மகாராஜனை பற்றிய விவகாரங்களில் நாம் ஈடுபட்டுள்ளோம். ஆனால் இவ்விஷயங்கள் அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டவை என்பதால் இவை உன்னதமானவையாகும். இவற்றை கேட்பதில் தூய பக்தர்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். பீஷ்ம தேவரின் பிரார்த்தனைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இதை பற்றி நாம் முன்பே விளக்கி இருக்கிறோம். நம்முடைய ஆயுள் மிகவும் நீண்டதல்ல, மேலும் எப்போது உயிரை விட வேண்டி இருக்கும் என்பதையும் உறுதியாக கூற முடியாது. எனவே ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்படாத விஷயங்களில் நொடி பொழுதையும் வீணாக்கி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம் கடமையாகும். ஒரு விஷயம் எவ்வளவு இனிமையானது என்றாலும் அது கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்றால் அதை கேட்பதில் பயனில்லை. ஆன்மீக கிரகமாகிய கோலோக பிருந்தாவனம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய வசிப்பிடமாகும். அது ஒரு தாமரை பூவின் வட்டமான அடுக்கை போன்ற வடிவமைப்பை கொண்டுள்ளது. பகவான் எந்த ஒரு பௌதிக உலகத்திற்கு வருவதாக இருந்தாலும் அங்கு வசிப்பதற்கு தமது சொந்த வசிப்பிடத்தையும் உள்ளபடி அங்கு தோற்றுவிக்கிறார். இவ்வாறாக அவரது பாதங்கள் எப்பொழுதும் அதே பெரிய தாமரை மலரின் வட்டமான அடுக்கிலேயே பதிந்துள்ளது. அவரது பாதங்களும் தாமரை மலரை போலவே அழகானவையாகும். எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தாமரை பாதங்களை உடையவர் என்று கூறப்படுகிறார். ஒரு ஜீவராசி நித்திய ஜீவனாவான்.
ஜடசக்தியுடனான தொடர்பின் காரணத்தால் அவன் பிறவி சூழலில் சிக்கி கொண்டுள்ளான். அத்தகைய ஜடசக்தியிலிருந்து விடுபடும் போது ஜீவராசி முக்தியடைந்து பரமபதத்தை அடையும் தகுதியை பெறுகிறான். தங்களது பௌதீக உடல்களை மாற்றிக்கொள்ளாமல் நிரந்தரமாக வாழ விரும்புபவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் சம்பந்தம் அல்லாத விஷயங்களில் தங்களது பொன்னான நேரத்தை விரயமாக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாம் எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கறத விளக்குறது தான் இந்த ஸ்லோகம். ஒரு பக்தனுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும், பகவானின் சேவையில் நித்திய சேவையில் நம்மளை வந்து ஈடுபடுத்தி கொள்ளணும், மனதை அதன் மேலே லயிக்கணும். ஸோ ஒரு பக்தருக்கோ இல்லது பகவானுக்கோ பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய நினைவுகள், அவர் என்ன விட்டு சென்றாரோ அது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். நமக்கு என்ன சொல்லியிருக்காரு பகவத்கீதையில அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால்தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை என்னும் நூல் பாத்தீங்கன்னாக்கா உலகெங்கிலுமே பிரபலம் அடைந்த நூல் ஆக்சுவலி, இல்லையா? ஸோ பகவான் பேசியதாலே அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய வேல்யூவே வந்து பாத்தீங்கன்னாக்கா விலை மதிப்பற்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத வாஷ்ய பதாம்போஜ மகரந்த லிஹிஹாம் சதாம் கிம் அந்யைர் அசத் ஆலாபைர் ஆயுஷோ யத் அசத் அவ்யய. அதாவது பாத்தீங்கன்னா அசத் அப்படின்றால் பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் என்று பொருள். அசத் என்றால் உண்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது அதே மாதிரிதான் உண்மை மீன்ஸ் நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியும், பார்க்க முடியும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அசத் என்பது பாத்தீங்கன்னாக்கா மாயையை குறிக்கிற, நம்மளால பார்க்கவும் முடியாது, நம் கண்களுக்கு புலப்படாதது என்பது நாம் தெரிந்து கொள்ளணும். பகவத் பக்தர்கள் பகவானின் தாமரை பாதங்களில் கிடைக்கும் தேனை சுவைப்பதில் பழக்கப்பட்டவர்கள் ஆவர். இங்கே தேன் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய லீலைகள், அவரை பற்றி தெரிந்து கொள்வது, அவரை சுற்றியே எல்லா காரியங்களையும் செய்வதுதான். சோ அததான் நம்ம அத்தகைய செயல்களில் நாம் ஈடுபடுவதால் ஏற்படக்கூடிய இன்பத்தை பற்றியும், அதாவது பாத்தீங்கன்னா நிம்மதியை பற்றியும் சொல்வதுதான் இங்கே தேனை சுவைப்பதில் பழக்கப்பட்டவர்கள் ஆகின்றோம் என்று சொல்லக்கூடிய அந்த அனாலஜி. மதிப்பு மிக்க ஒருவரது வாழ்வை வீணாக்கக்கூடிய விஷயங்களில் என்ன பயன்? சோ இதை தவிர்த்து நாம் எந்த செயலை செய்தாலுமே பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து அது வந்து வீணாக செய்யக்கூடிய விஷயங்களாக மாறிவிடுகின்றது. சோ எதையுமே வந்து நம்ம வந்து காட் சென்ட்ரிக்கா எடுத்துட்டு செய்யணும், அதுதான் உன்னத தன்மையில் போய் முடியும். அதே வந்து பகவானை மையமாக வைக்காமல் நாம எந்த காரியம் செய்தாலுமே அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைவு ஏற்படாது. ஆஃப்டர் சம் டைம் அதை நம்ம வந்து அவ்வளவா விருப்பப்படவே மாட்டோம். இது வந்து நீங்க பௌதிக செயல் எந்த செயலா இருக்கட்டும், நீங்க திருப்பி திருப்பி செஞ்சு பாருங்க, அதை வந்து நீங்க ஒரு நாள் விட்டுடுவீங்க நீங்க. ஆனா அதே பக்தியை மையமா கொண்டு நீங்க ஒரு செயலை செய்யுங்க, அது கடைசி வரைக்கும் நீங்க எடுத்துட்டு போகணும்னு நினைப்பீங்க, இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு டிவி சீரியலோ ஏதோ ஒண்ணு பாக்குறோம், அந்த சீரியல் பாத்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் சம் டைம் நம்ம வந்து பக்தியில ஈடுபடுறவங்களுக்கு இந்த விரக்தி வரும். ஸோ அதாவது ஒரு 1 or 2 days பாக்குறதுக்கு நமக்கு தோணும், அதுக்கப்புறம் 3வது நாள் அது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுணுன்ற அந்த மனப்பக்குவத்துக்கு வந்துருவோம். ஆனா அதுவே வந்து பகவானை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பாத்தீங்கன்னாக்கா 10 வாட்டி கூட திருப்பி திருப்பி பார்க்கணும்னு நினைப்போம் நம்ம, இல்லையா? மகாபாரதம் அண்ட் ராமாயணம் எத்தனையோ தடவை நம்ம வந்து வெவ்வேறு குரூப்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மகாபாரதம் ராமாயணம் டிவி சீரியல் நம்ம வந்து பார்த்துருப்போம், இல்லையா? ஆனா இனிமேலும் இன்னொரு அட்வான்ஸ்ட் சீரியல்லாம் யாராவது பண்ணாங்கன்னா கூட அதையும் நம்ம பார்ப்போம். நமக்கு ஸ்டோரி தெரியும், ஆனா இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதெல்லாம் பார்க்கணும்னு நமக்கு தோணும். ஏன்னா அதுல வந்து எல்லாமே வந்து பகவானை மையமாக வைத்திருப்பதால் தான், அவருடைய அவதார நோக்கத்திலாம் நம்ம வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொள்கின்றோம். ஸோ எந்த ஒரு செயலுமே வந்து காட் சென்ட்ரிக்கா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நமக்கு என்னைக்குமே மனசு அயர்வான நிலையில் நம்மளை எடுத்து செல்லாது. ஆனா அதே வந்து பௌதிக செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு திருப்பி திருப்பி அதே செயல் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா ஒன் டே வி வில் பிகம் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நாம் ஒரு இடத்துல வேலை செய்யறோம், ஒரே வேலையை வந்து ஒரு 4 வருஷம் செய்யணும், 3 வருஷம் செய்யலாம். அதே வேலையை நீங்க கடைசி வரை செஞ்சுன்னே இருப்பீங்களா? இல்லை. ஆனா அது வந்து போர் அடிச்சிடும். மீண்டும் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கோ இல்ல வேற ஒரு போர்ட்ஃபோலியோ எடுத்து நம்ம வந்து பண்ணோம்னா லர்னிங் அதுலதான் நம்ம மனசு லைக்குமே ஒழிய செய்து கொண்டிருந்ததே நம்ம திருப்பி திரும்பி பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் மீண்டும் அதையே செய்யணும்னு நம்ம நினைக்க கூடாது. ஆனா அதே சமயம் பகவானை பத்தி சொல்லணும்னு நினைச்சா திருப்பி திருப்பி நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம், எத்தனை வாட்டி வேணாலும் நம்ம கேட்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். இதுதான் பக்திக்கும் இந்த பொருள் உலகத்திற்கும் இருக்கக்கூடிய செயல்பாட்டினுடைய வித்தியாசம். ஸோ நம்ம மனசே வந்து பாத்தீங்கன்னாக்கா சாட்டிஸ்ஃபைட் செல்ஃப் கண்டெய்ன்ட் ஆயிடும், இதுக்கு மேல அதை பத்தி என்ன கேட்கறது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து விடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருவருக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுகின்றன என்றால் அது வந்து ஃபர்ஸ்ட்ல ஒரு 1 or 2 days தான் அது வந்து ஹையர் லெவல் பிச்சில் தெரியும். ஆனா ஆஃப்டர் ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய சுவாரஸ்யமே வந்து
வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்பையா ஆயிடும் நமக்கு இல்லையா? அதே நிலைதான் எந்த ஒரு பௌதீக செயலுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சீக்கிரத்திலே நம்ம வந்து எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம். அதுல வந்து ஈடுபாடு நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஆனா அதே வந்து பக்தி செயல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடுபாடு என்னைக்குமே நமக்கு குறையாது. ஏனென்றால் அது நமக்கு வந்து ஆத்ம திருப்தியை கொடுக்கின்றது. அதை செய்ய செய்ய நம்ம வந்து அதுல மூழ்கி செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதுல வந்து மனசை லயித்து விடுகின்றோம். சோ இன்னும் செய்யணும்ன்ற அந்த மனசுதான் ஒரு வறுமை வழியா அதுல இருந்து நம்ம வந்து எஸ் போதும் இனிமே நம்ம செய்ய வேண்டாம்ன்ற அந்த நிறைவு என்பது வராது. சோ அதுதான் பக்தி அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். குருஷேத்திர யுத்தத்துல அரசியலும் பொலிட்டிக்கல் அண்ட் பாத்தீங்கன்னாக்கா தந்திரங்களும் பாத்தீங்கன்னாக்கா சூதும் செய்தார் பகவான் இல்லையா? அதாவது கௌரவ படையினுடைய அதர்மங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த மகாபாரத போர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் மடைமாற்றி அதாவது பாண்டவர்கள் தரப்பில வந்து தர்மமாக மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை படைத்திருந்தார் பகவான். சோ அந்த அளவுக்கு சூது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து ஏமாற்றுபவர்களில் நான் சூது அப்படின்றது வந்து விபூதி யோகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். எஸ், ஏமாற்றுபவர்களிலே நான் சூது செய்வேன் அப்படின்ட்டு. அந்த சூதை எப்படின்னா நன்மையை பயக்கக்கூடியதாக அமைத்து கொடுத்தார் வந்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கு அது வந்து பேருதவியாக இருந்தது அப்படிங்கறத வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். சோ பௌதிகவாதிகளுக்கும் பௌதிகமாகவே காட்சியளிக்கும் அரசியல், பொருளாதாரம், மனித சாஸ்திரம் போன்றவைகள் விளக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாம இங்க பௌதிக செயல்களை நாம வந்து செய்யணும். ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பேராசைகளோ கொண்டு நம்ம செய்யக்கூடாது. பௌதிக பேராசைகளை கொண்டு ஒரு பௌதிக செயல் செய்தோம் என்றால் அது நம்ம கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொள்கின்றது. ஆனா அதே வந்து நம்ம வந்து பகவானுடைய சேவைக்காக நினைச்சு கொண்டு நம்ம செய்தோம் என்றால் அந்த கர்ம பந்தனத்திலிருந்து நாம வந்து விடுபடுகின்றோம். சோ இத்தகைய பௌதிக விஷயம் திவ்யமானவையே. அதாவது எந்த ஒரு பௌதிக செயலுமே திவ்யமானது எப்பொழுது என்றால் அது காட் சென்ட்ரிக்கா போகும் பொழுது. அதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சுய புலன் திருப்திக்காகவோ அதற்காக செய்யக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா டெம்பரரியா தான் அமையுமே ஒழிய நித்தியமானதாக இருக்காது. இதுவரை பாண்டவர்களின் செயல்களை தான் பார்த்தோம். இனிமே வந்து பரீட்சித் மகாராஜனுடைய செயல்பாடுகளை பற்றி நாம வந்து பேச போகின்றோம். நம்முடைய ஆயுள் காலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீண்டதானதல்ல. முன்னாடி லாஸ்ட் ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி நமக்கு வந்து 100 இயர்ஸ் மேக்சிமம் இருந்தாலுமே நம்மளால 100 இயர்ஸ் வரைக்கும் இருப்போமான்ற கேரண்டியே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்னாலும் மரணம் நிகழும். நமக்கு தலைமையில வந்து காத்திருக்கக்கூடிய அந்த மரணம் வந்து எனி டைம் வில் கம் அண்ட் அக்வயர் என்பதை நாம வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ அது வந்து நம்மளால நிர்ணயிக்க முடியாது. சோ எனவே ஸ்ரீ கிருஷ்ணருடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நொடி பொழுதையும் வீணாக்க விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம் கடமை. அதாவது இருக்கும் காலகட்டங்கள்ல நம்மளால அதிகமா எந்த அளவுக்கு பக்தி செய்ய முடியுமோ அந்த கடமையை நாம கண்டிப்பா செய்துட்டே வரணும். ஏன்னா அந்த ஒரு கடமை மட்டும்தான் நமக்கு கடைசி வரைக்குமே நம்மளோட வர்றது, வேற எதுவுமே நம்மளோட வர்றதே கிடையாது. நாம செய்யக்கூடிய அந்த பக்தி சேவையினுடைய அந்த பலன்கள் மட்டும்தான் நம்மளோட வந்து ஒட்டிண்டு இருக்கும். சோ ஒரு விஷயம் எவ்வளவு இனிமையானது என்றாலும் அதை கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்றால் அதில் கேட்பதில் பயன் இல்லை. சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல எந்த ஒரு யூஸ்மே கிடையாது. சோ எதையுமே காட் சென்ட்ரிக்கா வச்சுதான் நம்ம செய்யணும். சோ ஆன்மீக உலகத்து கிரகமாகிய கோலோக விருந்தாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்திய வசிப்பிடமாகும் இல்லையா? அது ஒரு தாமரை பூவினுடைய வட்டம், அது அந்த மாதிரி ஒரு ஷேப்ல தான் வடிவமைப்பை கொண்டது என்பது இங்கே வந்து குறிப்பிடப்படுகின்றது. பகவான் எந்த ஒரு பௌதிக உலகத்திற்கு வருவதாக இருந்தாலும் அங்கு வசிப்பதற்கு தமது சொந்த வசிப்பிடத்தை உள்ளபடி அங்கு தோற்றுவிக்கின்றார். அதேதான் வந்து துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா விருந்தாவனத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஏற்றமாறு அவர் வந்து அமைத்து கொண்டார். இவ்வாறாக அவரது பாதங்கள் எப்பொழுதும் அதே பெரிய தாமரை மலரின் வட்டமாகவே அடுக்கிலேயே பதிந்துள்ளது. அவரது பாதங்களுக்கு தாமரை மலரை போலவே அழகானவை. சோ தாமரை மலர் எவ்வாறு பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் பகவானுடைய திரு பாதங்களும் அழகாக இருக்கின்றது என்று பாத்தீங்கன்னா பிரபுபாதர் இங்கே வர்ணிக்கின்றார். சோ ஒரு ஜீவராசி நித்திய ஜீவனாவான் இல்லையா? சோ ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டர்னல் என்டிட்டி தான். அதாவது என்ன, நம்ம எல்லாருமே ஒரு எட்டர்னல் என்டிட்டி கிட்ட இருந்து தான் வந்திருக்கோம். அதாவது பகவானிடத்தில் ஒரு பூரணமானவரிடத்திலிருந்து தோன்றியவர்கள் தான். நாம் எல்லாரும் பின்ன பகுதிகள் தான். ஆனா அந்த ஜீவாத்மா வந்து நித்தியமானது. சோ ஆனா இந்த பிறவி சூழலில் சிக்கி கொண்டுள்ளான். எப்பொழுதுமே வந்து நம்ம ஜடசக்தியினுடைய செயல்கள்ல வந்து நம்ம மனதை லயித்து பலன்களை எதிர்பார்த்து செய்வதால் இங்கே நாம வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாக நம்ம வந்து வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு இருக்கின்றோம். சோ அத்தகைய
சக்தியிலிருந்து விடுபடும் பொழுது ஜீவராசி முக்தி அடைந்தான் ஆகின்றான். யார் ஒருவர் அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு தன் செயல்பாடுகளை எல்லாம் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா முக்தி அடைந்த ஆத்மாக்களாக கருதப்படுகின்றார்கள். தங்களது பௌதீக உடல்களை மாற்றிக்கொள்ளாமல் நிரந்தரமாக வாழ விரும்புபவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தங்கள் பொன்னான நேரத்தை விரயமாக்க கூடாது. அதாவது யார் ஒருவர் நாம இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கரத்திலிருந்து நம்ம விடுதலை அடையணும்னு நினைக்கிறோமோ அவர்கள் முக்திக்கான மார்க்கம் என்ன என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ற செயல்பாடுகள்ல தங்களை முழுமையாக எப்பொழுதும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். பௌதீக செயல்கள்ல பாத்தீங்கன்னாக்க ஆசைகளோ அல்லது எதிர்பார்ப்போடு நம்ம எந்த ஒரு செயலிலுமே ஈடுபடக்கூடாது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் விஜய் நாராயணி மாதாஜி நீங்க வாசுங்க. சூத்ராயுஷாம் நிருணாம் அங்க மர்த்தியானாம் ருதம் இச்சதாம் இஹோபாஹுதோ பகவான் மிருத்யுஹ சாமித்ரஹ கர்மணி. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூத்ராயுஷாம் நிருணாம் அங்க மந்த்யாசாம் ருதம் இச்சனாம் ஈகோ பகுதோ பகவான் மிருத்யு சாமித்ர சவர்மணி. சூத்ர மிக குறுகிய, ஆயுஷாம் ஆயுட்காலத்தின், நிருணாம் மனிதர்களின், அங்க ஓ சூத கோஸ்வாமி, மத்தியானாம் நிச்சயமாக இறக்கப் போகிறவர்களின், ருதம் நித்திய வாழ்வு, இச்சதாம் அதை விரும்புபவர்கள், இவர் இங்கு உபகுத வரவழைக்க வேண்டும், பகவானை பிரதிநிதிக்கும், மிருத்யு மரண தேவரான யமராஜனை சாமிற்ற அடக்கும், கர்மணி கர்மங்கள். மொழிபெயர்ப்பு: ஓ சூத கோஸ்வாமி, மரணத்திலிருந்து விடுபட்டு நித்திய வாழ்வை பெற விரும்புபவர்களும் மக்களுக்கிடையில் உள்ளனர். மரண தேவரான யமராஜனை அழைப்பதன் மூலமாக அவர்கள் மரணத்தின் பிடியிலிருந்து தப்புகிறார்கள். பொருளுரை: ஜீவராசி தாழ்ந்த மிருக வாழ்விலிருந்து உயர்ந்த மனித வாழ்வுக்கும் பிறகு படிப்படியாக நுண்ணறிவுள்ள உயர்ந்த நிலைக்கும் உயரும் போது மரணத்திலிருந்து விடுபட அவன் ஆவல் கொள்கிறான். நவீன விஞ்ஞானிகள் உடற்கூறு சாஸ்திர முன்னேற்றத்தின் மூலமாக யமராஜன் அந்த மரணத்தை தடுக்க முயல்கின்றனர். ஆனால் மரண தேவரான யமராஜன் அந்த விஞ்ஞானியின் உயிரை கூட விட்டு வைப்பதில்லை. விஞ்ஞான அறிவு முன்னேற்றத்தால் மரணத்தை தடுக்க முடியும் என்ற தத்துவத்தை முன்வைக்கும் விஞ்ஞானியும் கூட யமராஜனை அழைக்கும் போது மரணத்திற்கு பலியாகி விடுகிறான். மரணத்தை தடுப்பதை பற்றி என்னவென்று சொல்வது? குறுகிய ஆயுளை ஒரு நொடி பொழுதும் கூட ஒருவராலும் அதிகரிக்க செய்ய முடியாது. பகவானின் புனித நாமத்தை கேட்கவும் பாடவும் யமராஜனை அழைப்பதுதான் மரணத்தின் பிடியிலிருந்து தப்புவதற்குரிய ஒரே வழியாகும். யமராஜன் பகவானின் ஒரு மிகச்சிறந்த பக்தர் ஆவார். மேலும் பகவானின் பக்தி தொண்டில் இடைவிடாமல் ஈடுபட்டுள்ள தூய பக்தர்களால் கீர்த்தனங்களும் யஜ்ஞங்களும் அழைக்கப்படுவதை அவர் பெரிதும் விரும்புகிறார். எனவேதான் சௌனகரையும் பிறரையும் தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்கள் நைமிஷாரண்யத்தில் இயற்றப்பட்ட யஜ்ஞத்திற்கு யமராஜனை அழைத்தனர். மரணமடைய விரும்பாதவர்களுக்கு இது நல்ல பலனை அளித்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மதன். எஸ், சூத்ராயுஷாதாம் நிருணாம் அங்க மர்த்தியானாம் ருதம் இச்சதாம் இஹோ பாஹுதோ பகவான் மிருத்யுஹு சாமித்ர கர்மணி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா
ஒரு சூத கோஸ்வாமி கிட்ட வந்து அந்த சௌனிக்க ரிஷிகள் வந்து பேச இன்னும் கண்டினியூவேஷன் அது. மரணத்திலிருந்து விடுபட்டு நித்திய வாழ்வை பெற விரும்புபவர்களும் மக்களுக்கிடையிலே உள்ளனர் இல்லையா. இந்த இடத்துல வந்து எல்லா மக்களும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா அறியாமல் இருக்கின்றார், சில பேர் வந்து ரஜோகுணத்துல இருக்காங்க, சில பேர் வந்து சத்துவகுணத்துல இருக்காங்க, சில பேர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு அந்த யோக நிலையில இருக்காங்க. சோ இப்படி எல்லாமே வந்து எல்லாம் கலந்துதான் இந்த பௌதீகம் என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். மரண தேவரான யமராஜனை அழைப்பதன் மூலமாக அவர்கள் மரணத்தில் பிரிந்து தப்புகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நித்திய வாழை பெற விரும்புவார்கள் பாத்தீங்கன்னாக்கா நான் கண்டிப்பாக மரண தேவனான யமராஜனை அழைப்பதன் மூலமாக அவர்கள் மரணத்தின் பிலிருந்து தப்புகின்றனர். அதாவது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாராயண அந்த தூதர்களோட அவங்க வந்து பாத்தீங்கன்னா வைகுண்டம் செல்லக்கூடிய அந்த இதுக்கு செல்கிறார்கள், நித்திய வாசம் அங்கே. சோ மீண்டும் அங்கே சென்று விட்டால் நாம இங்க திரும்பி வருவதே கிடையாது. சோ அந்த கோணத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மீனிங் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா ஜீவராசிகளுமே பாத்தீங்கன்னாக்கா தாழ்ந்த மிக அதாவது நம்ம லோயஸ்ட் ஸ்பீஷீஸ்ல இருந்து தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்த நற்காரியங்களோ இல்லை நல்ல இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா எலிவேட் ஆகி தான் நம்ம வந்து இப்ப வந்து மனித பிறவி வந்து எடுத்திருக்கோம். இது மனித பிறவிலே நம்ம எத்தனாவது பிறவியா இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஆனா படிப்படியாக இந்த இன்டெலிஜென்ஸை வந்து உயர்த்து கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து மரணத்திலிருந்து விடுபட ஆவல் கொள்கின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா முக்தி மோட்சம் அடைய விரும்புவது. சோ நவீன விஞ்ஞானிகள் கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ரீசர்ச் பண்றாங்க மரணத்தை தவிர்ப்பது எப்படின்ட்டு. அப்படி ரீசர்ச் பண்ணக்கூடிய அந்த சயின்டிஸ்ட் கூட பாத்தீங்கன்னாக்கா மரணத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது என்பதை ரொம்ப அழகா பிரபுபாதர் இங்க வந்து நமக்கு சொல்கின்றார் இந்த விளக்க உரை மூலமாக. ஆனால் அதாவது பாத்தீங்கன்னாக்கா யமராஜனை அழைக்கும் போது மரணத்திற்கு பலியாகி விடுகின்றான் அத்தகைய விஞ்ஞானி. மரணத்தை தடுப்பதை பற்றி எண்ணுவது சொல்லுவது என்ன இருக்கு, அதுல ஒண்ணுமே கிடையாது. குறுகிய ஆயுளை ஒரு நொடி பொழுதில் கூட ஒருவராலும் அதிகரிக்க செய்ய முடியாது. நாம எப்ப பிறக்கணும்ன்றது ஆல்ரெடி எழுதியிருக்கு, எப்பொழுது மரணம் அடையணும்ன்றது ஆல்ரெடி எழுதியிருக்கு, அந்த டேட் தான் நமக்கு தெரியாது இல்லையா. சோ அந்த டைம் அந்த டேட் வரும்பொழுது தானா நம்மளும் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்ல வேண்டியதுதான். பகவானின் புனித நாமத்தை கேட்கவும் பாடவும் யமராஜனை அழைப்பதுதான் மரணத்தின் பிலிருந்து ஒருவருக்கு தப்புவதற்கு ஒரே வழியாகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா முக்தி பெறணும்னு நினைக்கக்கூடிய ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா அதாவது மரண தேவனான யமராஜனை அழைப்பது எவ்வாறு என்றால் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி நம்மளுடைய பகவான் மீது நம்ம பக்தி நாம உச்சாடனங்கள் ஜபங்கள் அவருக்கு செய்ய வேண்டிய பக்தி கடமைகளில் நம்மளை ஈடுபட்டால்னாலே பாத்தீங்கன்னா யமராஜன் கண்டிப்பாக நம்ம அருகில் வந்து நெருங்குவதே கிடையாது. பகவானின் பக்தி தொண்டில் இடைவிடாமல் ஈடுபட்டுள்ள ஒரு தூய பக்தர்களால் கீர்த்தனங்களும் யஜ்ஞங்களும் அழைக்கப்படுவதை அவர் பெரிதும் விரும்புகிறார். எனவே தான் சௌனகரையும் பிறரையும் தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்கள் நைமிஷரீரத்தில் ஏற்றப்பட்ட யக்ஞத்திற்கு யமராஜனை அழைத்தனர். மரணமடைய விரும்பாதவர்களுக்கு இது நல்ல பலனை அளித்தது. சோ அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா யமராஜனை வந்து சௌனிக முனிகர் தனிமையில் இருக்கிறவங்க வந்து அழைக்கிறார்கள் அந்த யக்ஞத்திற்கு. சோ அது எதற்காக அழைத்தார் என்றால் அவர் மரணம் அடையாது விரும்பவர்களுக்கு இது நல்ல பலனை அளிக்க வல்லது. அவரையும் வந்து ஒரு கௌரவிச்சுதான் அழைக்கிறாங்க. அதுவும் அவரையும் ஒரு லிவிங் என்டிட்டியா நினைச்சுதான். ஏன்னா பௌதிக இயற்கை ஆளுபவரில் அவரும் ஒருத்தர் இல்லையா. சோ நம்ம தேவர்கள் வரிசையில அவர் ஒருத்தர் தான். சோ அந்த மாதிரி ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் வந்து அழைக்கிறார்கள். சோ 8வது பதம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் யார் ஜெய் மகாலட்சுமி மாதாஜி நீங்க வாசிங்க. சோ நா கஷ்டின் மிரியதே தவாத் யாவத் ஆஸ்த இஹாந்தகஹ ஏதத் அர்த்தம் இஹி பகவான் ஆஹுதஹ பரமர்ஷிபிஹி அஹோ நுருலோகோ பீயதோ ஹரிஹி லீலாம்ருதம் வசஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ந கஷ்டின் மிரியதே தாவத் யாவத் ஆஸ்த யுகாந்தகஹ ஏதத் அர்த்தம் ஹி பகவான் ஆஹுதஹ பரமர்ஷிபி அஹோ நிருலோகே பீயேத ஹரி லீலாம்ருதம் வசஹ. ந நாட்டார் கஷ்டித் ஒருவரும் மிரியதே மரணமடைவார் தாவத் அதுவரை யாவத் அதுவரையில் ஆஸ்தே இருக்கும் வரை இங்கு அந்திம காலத்தை விளைவிப்பவர் ஏதத் இந்த அர்த்தம் காரணம் ஹி நிச்சயமாக பகவானின் பிரதிநிதி ஆகுதக அழைத்தனர் பரம ருஷிபி முனிவர்களால் அகோ அந்த நிருலோகே மனித சமூகத்தில் வீயதே அவர்கள் பெருகட்டும் ஹரிலீலா பகவானின் திவ்யமான லீலைகள்
அமிர்தம் நித்திய வாழ்விற்குரிய அமிர்தம். வஜ கதைகளில் மொழிபெயர்ப்பு. அனைவருக்கும் மரணத்தை விளைவிப்பவரான யமராஜன் இங்கிருக்கும் வரை ஒருவருக்கும் மரணம் ஏற்படாது. பகவானின் பிரதிநிதியும் மரணத்திற்கு அதிபதியுமான யமராஜனை மாமுனிவர்கள் அழைத்துள்ளனர். அவரது கட்டுப்பாட்டில் உள்ள ஜீவராசிகள் பகவானுடைய திவ்ய லீலைகளை கொண்ட இக்கதையின் வழியுள்ள இந்த அமிர்தத்தை கேட்டு பயன்பெற வேண்டும். பொருளுரை. மரணத்தை சந்திக்க ஒருவரும் விரும்புவதில்லை. ஆனால் மரணத்தை தடுக்கும் முறையை யாரும் அறிந்திலர். ஸ்ரீமத் பாகவதத்தில் முறையாக விவரிக்கப்பட்டுள்ளபடி பகவானின் அமிர்தம் போன்ற திருவிளையாடல்களை கேட்பதற்கு ஒருவர் தன்னை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் மரணத்தை தடுப்பதற்குரிய உறுதியான வழியாகும். எனவே சவுனகரை தலைமையாக கொண்ட ரிஷிகளால் சிபாரிசு செய்யப்படுவதை போல் மரணத்திலிருந்து விடுதலை அடைய விரும்பும் எந்த ஒரு மனிதனும் இவ்வழியை பின்பற்றியே தீர வேண்டும். ஓகே, சொல்யூஷன் ஃபார் த ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னா மரணத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தவிர்க்கணும். இந்த ஜென்மத்துல நம்ம பிறந்தாச்சு, கண்டிப்பாக மரணத்தை ஸ்வீகரிக்க வேண்டியதுதான். ஆனா வேறு ஒரு ஜென்மமோ அல்லது மீண்டும் மரணத்தை பிறந்து நெக்ஸ்ட் ஜென்மம் நமக்கு இருக்குன்னாக்கா பிறந்த பிறகு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம மரணத்தை ஸ்வீகரிக்கணும் இல்லையா? சோ அந்த நிலையை நாம மாற்றி அமைத்து கொள்ளணும் என்றால் அந்த அதாவது முக்தி பெற வேண்டிய அதற்கு தேவையான என்ன செயல்பாடுகளோ அதுல நாம வந்து ஈடுபட வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. நா கஷ்டின் பிரியதே தாவத் யாவத் ஆஸ்தித இஹாந்தஹ ஏதத் அர்த்தம் இஹி பகவான் ஆஹுதஹ பரமரிஷிபி அஹோ நிர்ஹலோக வியதே ஹரி லீலாமிருதம் வச்சக. அதாவது பகவானுடைய புனிதமான நாமங்களை பாத்தீங்கன்னாக்கா நாம் அவரை பற்றியான லீலைகளை கேட்பது, அவருடைய லீலைகளை கேட்பது, அவருடைய அதாவது ஃபார்ம்ஸ் என்னென்ன ரூபத்தில் பகவான் தோன்றி இருக்கின்றார் அதை தெரிந்து கொள்வது, அதுக்கப்புறம் நித்திய ஜபங்கள் மாடுவது, நித்திய ஜபங்கள் செய்வது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த மரணத்திலிருந்து நம்ம வந்து ஃபியூச்சர்ல நம்ம இந்த மரணத்தை தவிர்ப்பதற்கான மார்க்கங்களாக இங்க வந்து விளக்கப்பட்டுள்ளது. மரணத்தை சந்திக்க ஒருவரும் விரும்புவது கிடையாது இல்லையா? சோ நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள ஒரு சில பயம் கூட இருக்கும். அந்த சமயத்துல என்ன நடக்கும், நாம எந்த நிலையில இருப்போன்ற ஒரு ஃபியர் சில பேருக்கு வரும். ஆனால் மரணத்தை அந்த ஒரு சூழ்நிலையிலுமே நம்ம அந்த மரணத்தை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சோ நெக்ஸ்ட் ஜென்மம் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மரணம் வராமல் இருக்க, நெக்ஸ்ட் ஜென்மமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த இது வரும்பொழுதுதான் நம்ம மரணத்தை அவாய்ட் பண்ண முடியும் இல்லையா? சோ அந்த தடுக்கும் முறையை யாரும் அறிந்திலர். ஸ்ரீமத் பாகவதத்துல முறையாக விவரிக்கப்பட்டுள்ள பகவானின் அமிர்தம் போன்ற திருவிளையாடுகளை கேட்பது, அவருடைய லீலைகளை பற்றி கேட்பது ஒருவருக்கு தன்னை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். சோ நாம வந்து அதை வந்து பழக வேண்டும். இதுதான் மரணத்தை தடுப்பதற்கு உறுதியான வழியாகும். நல்ல ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்கறதுக்கு நம்ம மனசு வந்து ரெடியா இருக்கணும். சோ எனவே சவுனகரை தலைமையா கொண்ட ரிஷிகளால் சிபாரிசு செய்யப்படுவது போல மரணத்திலிருந்து விடுதலை பெறும் எந்த ஒரு மனிதனும் இவ்வழியை பின்பற்றியே ஆக வேண்டும். சோ சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த மூணு நம்ம வந்து செய்தோம்னாலே அடுத்த ஜென்மம் இருக்காது. ஏன்னா ஜென்மம் இருந்தாதான் நம்ம மீண்டும் மரணத்தை ஸ்வீகரிக்க வேண்டும். இந்த ஜென்மம் இருக்கு, இதுல வந்து நம்ம கண்டிப்பா நம்ம வந்து மரணத்தை ஸ்வீகரிச்சுதான் ஆகணும். ஆனா நெக்ஸ்ட் ஜென்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதை அவாய்ட் பண்றதுக்கான மார்க்கம் நமக்கு இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுட்டு நாம வந்து அந்த வழியில நாம வந்து செல்ல வேண்டும். எஸ், நெக்ஸ்ட் பதம் 9. சோ பத்மா மாதாஜி நீங்க வாசிங்க. சோ மந்தஸ்ய மந்த பிரஜ்ஞஸ்ய வாயோ மந்தாயுஷ ஷவை நிரத்யா ஹரியதே நக்தம் திவாச வயர்த்தத் கர்மவி. எஸ், வாசிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி. ஓகே, லலிதா கண்ணன். பத்மா மாதாஜி வாசிங்க சார். மந்தஸ்ய மந்த பிரஜ்ஞஸ்ய வயோ மந்தாயுஷஸ்ச வை நித்ரய நிஹரியதே நக்தம் திவாச்ச வியர்த்த கர்மபி. மந்தஸ்ய சோம்பேறிகளின், மந்த அற்ப, பிரஜ்ஞஸ்ய புத்தியின், வயது மந்த குறுகிய, ஆயுஷ ஆயுளின், ச மேலும், வை அப்படித்தான், நித்ரய உறக்கத்தில், பிரியத்தே கழித்து விடுகிறான், நக்தம் இரவு, திவா பகற்பொழுதை, ச அதையும், வியர்த்த பயனின்றி, கர்மபி செயல்களால். மொழிபெயர்ப்பு. அற்ப அறிவும் குறுகிய ஆயுளும் கொண்ட சோம்பேறி மனிதர்கள்
இரவை உறக்கத்திலும் பகலை பயனற்ற செயல்களிலும் கழித்து விடுகின்றனர். பொருளுரை. குறைமதியாளர்கள் மனித வாழ்வின் உண்மையான மதிப்பை அறியவில்லை. மனித வாழ்வு ஜட இயற்கையால் அளிக்கப்பட்ட ஒரு சிறப்பு பரிசாகும். பிறவி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்குரிய மிகச்சிறந்த வாய்ப்பை இந்த மனித உடல் அளிக்கிறது. புத்திசாலிகள் சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு அரும்பாடுபடுவதன் மூலமாக இவ்வரிய பரிசை நன்கு பயன்படுத்திக் கொள்கின்றனர். ஆனால் புத்தியற்றவர்களோ சோம்பேறிகளாக உள்ளனர். இவர்களால் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடைய உதவும் மனித உடலின் மதிப்பை கணக்கிட முடியவில்லை. இவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திலும் புலனின்பத்திற்காக வாழ்க்கை பூராவும் கடுமையாக உழைப்பதிலுமே அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். இயற்கையின் சட்டப்படி தாழ்ந்த மிருகங்களுக்கு கூட புலனின்பம் அனுமதிக்கப்பட்டு உள்ளது. இவ்வாறாக கடந்த மற்றும் நிகழ்கால வாழ்வுகளுக்கேற்ப ஒரு மனிதனுக்கு கூட குறிப்பிட்ட அளவு புலனின்பம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மனித வாழ்வின் முடிவான நோக்கம் புலனின்பம் அல்ல என்பதை ஒருவன் உறுதியாக புரிந்து கொள்ள முயல வேண்டும். பகல் நேரத்தில் ஒருவன் புலனின்பத்திற்காக உழைப்பதால் அது பயனற்றதென்று இங்கு கூறப்படுகிறது. பெரிய நகரங்களிலும் இயந்திர தொழிற்சாலைகளிலும் பயனில்லாமல் உழைக்கின்றனர் என்பதை நம்மால் கண்கூடாக காண முடியும். மனித சக்தியால் பல்வேறு பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு உள்ளது. அவை அனைத்தும் புலனின்பத்திற்கு உரியவையாகும். பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு உரியவை அல்ல. மேலும் பகலில் கடுமையாக உழைத்து களைப்படைந்தவன் இரவை உறக்கத்திலோ சிற்றின்பத்திலோ கழிக்கிறான். இதுதான் பௌதீகமான நாகரிக வாழ்வை ஏற்றுள்ள குறைந்த அறிவுள்ளவர்களின் திட்டமாகும். எனவேதான் அவர்கள் இங்கு சோம்பேறிகள் என்றும் துரதிருஷ்டசாலிகள் என்றும் குறுகிய ஆயுள் கொண்டவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒன்பதாவது ஸ்லோகம். மந்தஸ்ய மந்த பிரஜ்ஞஸ்ய வயோ மந்தாயுஷ்ய அஸ்வசவை நிரத்யயா ஹரிதயே நக்தம் திவாஷ விரக்த கர்மபி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அற்ப அறிவும் குறுகிய ஆயுளையும் கொண்ட, அதாவது நமக்கு அறிவு இருவகை இல்லையா, ஒன்று அஜ்ஞானம், ஒன்று ஞானம். ஞானம் தெரியாதவர்களுக்கு அஜ்ஞானம். அந்த மாதிரி அறிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அற்பமான அறிவு, அதாவது ரொம்ப குறை மதியுடையவர்கள் என்று சொல்லப்படுவதான். குறுகிய ஆயுள், நமக்கு எப்பவுமே வந்து ஆயுள் கம்மி தான் இல்லையா. சோ எதனால் என்றால் நம்ம அஜ்ஞானத்தில் இருக்கின்றோம். நாம மேன்மை அடைவதற்கான மார்க்கங்களை வந்து தெரிந்து கொள்ள முயல்வதில்லை. ஸோ அது வழி நடப்பதற்கும் நம்மளுடைய முயற்சிகள் இருப்பது கிடையாது. ஸோ சோம்பேறித்தனம் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உடன்பிற எல்லா ஜீவராசிகளுமே இந்த இந்த பௌதிக இயற்கையில பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த காலகட்டங்களில் நம்ம சோம்பேறித்தனத்தை நம்ம வந்து வெளிப்படுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ணிடுவோம் நம்ம. ஸோ சோம்பேறித்தனத்தை நம்ம தூக்கி பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் போட்டுடணும். எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவா இருக்கிறதுக்கு நம்ம வந்து பழகி கொள்ளணும். மனிதர்களை இரவு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு உறக்கத்திலே சென்று விடுகின்றது. பகலையும் பாத்தீங்கன்னாக்கா பயனற்ற செயல்களிலும் நாம கழித்து விடுகிறோம். அதாவது பக்திக்குன்னு சில அதாவது சில டைம் வந்து நம்ம வந்து ஒதுக்கிறது கிடையாது. அதை தான் நம்ம தெரிந்து கொள்ளணும். ஸோ குறைமதியாளர்கள் மனித வாழ்வின் உண்மையான மதிப்பை அறிவதே கிடையாது. ஸோ இருக்கிற பிறவிலே மனித பிறவிதான் உயர்ந்த பிறவி. ஸோ நமக்கு ஒருத்தருக்கு தான் கர்ம பந்தனமே இருக்கிறது. மீண்டும் நாம மனிதனாக பிறப்பதற்கு கூட பாத்தீங்கன்னா நம்மளுடைய கர்மங்கள் தான் நிர்ணயிக்கின்றது. ஸோ மனிதனாக பிறந்தால் மட்டுமே நம்ம பக்குவ நிலை அடைந்து பகவானிடத்தில் போய் சேவை செய்ய முடியும். ஏனென்றால் நமக்கு இன்டெலிஜென்ஸ் என்பது நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் இல்லையா. அது ஆறு அறிவு படைத்தவர்கள் நம்ம அப்படிங்கிறது வந்து, விலங்குகள் எல்லாம் 5 அறிவு அப்படிங்கறது சொல்லுவோம். நமக்கு தான் அந்த பாத்தீங்கன்னாக்கா திங்கிங் எபிலிட்டி எல்லாம் நமக்கு மட்டும் தான் இருக்குன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த திங்கிங் எபிலிட்டியை வந்து நன்மார்க்கத்துல எடுத்துட்டு போகிறதுக்கு நம்மள நாம பாத்தீங்கன்னாக்கா தயார்படுத்திக்கணும். அந்த வழியில செல்லுது நம்மளுடைய உசிதமான செயலாக நமக்கு புரிந்து கொண்டு செயல்படணும். மனித வாழ்வு கூட ஜட இயற்கையால் அளிக்கப்பட்ட ஒரு சிறப்பு பரிசாகும்.
இல்லையா? சோ பிறவி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்குரிய மிகச்சிறந்த வாய்ப்பை இந்த மனித உடல் அளிக்கிறது. எவ்வளவு அழகான வரி இது. வேற எந்த பிறவியுமே நமக்கு வந்து மறுபிறவியை தடுக்கக்கூடிய சக்தி கிடையவே கிடையாது. எந்த பிறவி எடுத்தாலுமே நம்ம மறுபிறவி 100% கேரண்டி. அதாவது சிலதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கிராஸ் எலிமெண்ட்ஸ் மட்டும்தான், பஞ்சபூதங்களால் ஆன மட்டும்தான் இருக்குமே சிலது எல்லாமே. அதாவது உயிர்வாழிகள், அதாவது விலங்குகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து கிராஸ் பாடி மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ ஏன்னா அவங்களுக்கு வந்து ஷட்டில் பாடி கிடையாது, அவங்களுக்கு கர்மபந்தனமே கிடையாது. ஸோ அவர்கள் அதனால்தான் அவங்களுக்கு இயற்கையிலே பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வாழ்நிலை வந்து பகவான் வந்து அமைத்திருக்கிற பிரகாரம் தான் அது நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனா அதுல இருந்து நம்ம மேம்பட்டு வரணும்னா ஏதோ நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல இருந்திருக்கணும் நம்ம. ஸோ அந்த மாதிரி ஸ்தலங்கள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரூபத்துல பகவானுடைய சேவைக்கு உபயோகப்பட்டிருக்க வேண்டும். ஒரு மரமாக இருந்திருந்தால் அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய கனியை வந்து பகவானுடைய பிரசாதமாக சென்றிருக்கலாம். இல்லை ஒரு பூச்செடியா இருந்தா அந்த பூக்கள் எல்லாம் பகவானுடைய, அந்த மாதிரியான இதுல எல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய முற்பிறவி அமைந்திருந்தால் மட்டுமே நம்ம வந்து அடுத்த பிறவி மனிதனாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கின்றது. ஸோ இப்ப கிடைத்திருக்கிற இந்த மனித உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் அதை உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். மேன்மையான இதுக்கு செல்வதற்கு நாம உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். சோ புத்திசாலிகள் பாத்தீங்கன்னாக்கா சிக்கலில் இருந்து விடுபடுவதற்கு அரும்பாடுபடுவதன் மூலமாக இவ்வரிய பரிசை நன்கு பயன்படுத்தி கொள்கின்றான் இல்லையா? சோ அதனால நான் புத்தியற்றவர்களோ சோம்பேறிகளாக உள்ளனர், இவர்களால் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தி அடையும் உதவும் மனித உடலின் மதிப்பை காணக்கிட முடியவில்லை. அதாவது பாத்தீங்கன்னா அவங்களால எவாலுவேஷனும் பண்ண முடியாது. சோ அறியாமையில நம்ம எவ்வளவு நாட்கள் இருக்கின்றோமோ அவ்வளவும் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலினுடைய மகிமையே நமக்கு தெரியாமல் போகின்றது. இந்த எந்திரத்தினுடைய மகிமையே நம்ம வந்து புரிந்து கொள்ளாமல் போகின்றோம். சோ இவர்கள் பொருளாதார முன்னேற்றத்திலும் புலனின்பத்திற்காக வாழ்வை பூராவும் கடுமையாக உழைப்பதிலே அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர் இல்லையா? எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அது ஒண்ணுதான். எதுவுமே பணம், எல்லாமே ஈகோ. ஸோ எல்லாமே நான் அப்படின்ற அகங்கார தன்மை. எஸ், ஐ எம் த டூயர், எல்லாமே என்னுடையது. இப்படிப்பட்ட ஒரு சுபாவத்தை நாம வந்து வளர்த்து கொள்கின்றோம். இயற்கை ஆனா எல்லாமே பகவானுடையது என்பதை நாம ஃபர்ஸ்ட் புரிந்து கொள்ள வேண்டும். ஹீ இஸ் த ப்ரொப்ரைட்டர், ஹீ இஸ் த கிரியேட்டர், ஹீ இஸ் த மெயின்டெனர், ஹீ இஸ் த அனிலேட்டர் அப்படிங்கிறது வந்து தெரிந்து கொள்ளும். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் மூன்றுமே அவருடைய கைகளில் இருப்பது. நாம எல்லாமே அவரிடத்திலிருந்து பிரிந்து வந்த பின்ன பகுதிகள். என்றிருந்தாலும் ஒரு காலகட்டத்துல நம்ம அவரிடத்தில் தான் செல்ல வேண்டும். அதுதான் நம்மளுடைய இறுதி இலக்கு அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இங்க இருந்து கொண்டு எல்லாம் நான் செய்கின்றேன், ஐ எம் த டூயர் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனோபாவத்தை நாம எப்பவுமே வந்து தூக்கி எறியணும். தட் இஸ் ராங். இப்ப நாம கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல சேவை செய்கின்றோம், எஸ்பெஷலி இந்த ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா எஸ், பௌதிக செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானத்தால் அவர்கள் செய்கிறார்கள், அதனால அதுக்கு ஒரு ஜஸ்டிபிகேஷன் நம்ம கண்டிப்பா கொடுக்க முடியும். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல இருந்து கொண்டு நாம வந்து இதை நான் செய்கின்றேன் அப்படின்னு என்னைக்குமே ஒரு நாள் கூட நம்ம சொல்லக்கூடாது. we should not project ourselves, I am doing this service அப்படிங்கிறது. பகவானால் கொடுக்கப்பட்டதுதான் இந்த சேவை. இதற்கு இந்த உடலை வந்து நம்ம வந்து உபயோகப்படுத்துகின்றோம் அப்படிங்கிற அந்த தன்மையை நம்ம எடுத்துட்டு போகணும். அவ்வாறு செய்யக்கூடிய ஒரு சர்வீஸ் சேவை தான் பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான நிலையை பெறும். சோ எப்பொழுதும் நான் இதை செய்கின்றேன் அதை செய்கின்றேன் என்று சொல்வது என்பது தவறான ஒன்று. பக்தி சேவையில எப்பொழுதுமே நம்ம எப்பவுமே எடுத்து சொல்லக்கூடாது. ஈவன் தானம் செய்தது கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம யார்கிட்டயுமே வந்து சொல்லக்கூடாது. அதாவது இந்த ரைட் ஹேண்ட்ல கொடுக்கக்கூடிய தானம் லெஃப்ட் ஹேண்டுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம இருக்கணும். அதுதான் பக்குவ நிலை. ஸோ ஒரு மனிதனுக்கு கூட குறிப்பிட்ட அளவு புலனின்பம் விதிக்கப்படுகின்றது. எஸ், அதுதான் கிரகஸ்தன் என்ற ஒரு இதுல இருக்கும் நிலையில இருக்கும் பொழுது. ஸோ ஆனால் மனித வாழ்வின் முடிவான நோக்கம் புலனின்பம் அல்ல, சென்ஸ் கிராட்டிபிகேஷனே கிடையாது. அது எந்த ரூபத்துலன்னா இருக்கட்டும். ஒன்று நம்மளுடைய அதாவது பேர் புகழ்லையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பெருசா காட்டிக்கணும்னு நினைப்போம். சிலது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அதாவது புலன்களுக்கு திருப்தி அளிக்கணும்ன்ற அந்த இதுல போவோம். ஸோ எந்த விதத்திலையுமே வந்து நம்ம வந்து இந்த புலன்களுக்கு திருப்தி கொடுப்பது என்பது இலக்கே கிடையாது இந்த உடலோட அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பகல் நேரத்தில் ஒருவன் புலனின்பத்திற்காக உழைப்பதால் அது பயனற்றது என்று இங்கு கூறப்படுகின்றது. எஸ், நாம வந்து ஓடி ஓடி உழைக்கின்றோம் இல்லையா? எதற்காக என்றால் இந்த புலன்கள் வந்து திருப்திப்படுத்துவதற்காகத்தான்.
ஸோ நிறைய சம்பாதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. தேவையளவுக்கு சம்பாதித்தாலே போரும். எவ்வளவு சம்பாதித்தாலுமே நமக்கு, அதாவது இவ்வளவு ஒரு 4 இட்லி 3 இட்லி தான் நம்மளால சாப்பிட முடியும் இல்லையா? ஸோ நம்ம வந்து சம்பாதனை பார்த்தீங்கன்னாக்கா 100 இட்லி அளவுக்கு நம்ம சம்பாதனை இருந்தாலுமே 3 இட்லிக்கு மேல நம்மளால சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அதுதான் நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஸோ நம்ம கடமைக்கு நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு செய்து கொண்டால் போரும். தேவைக்கு அதிகமாக நம்ம எல்லாம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கவே வேண்டாம். அது இன்னொருத்தருடைய கோட்டாவை நாம் அபகரிக்கின்றோம் என்று அர்த்தம். இது நமக்கு தெரியணும். தானாக வர லாபத்துல நம்ம திருப்தி கொள்வது என்பது அது டிஃபரெண்ட். ஆக்சுவலி பகவானாக நமக்கு செல்வ செழிப்பு வழங்குவது என்பது அதை நல்காரியங்களில் நம்ம ஈடுபடுத்துவதற்கு உபயோகப்படுத்தலாம். ஆனா நாம அதையே தேடி பெரும் லாபத்தை தேடி நம்ம வந்து நம்மளுடைய செயல்பாடுகளை நம்ம செய்யக்கூடாது. தானாக வரக்கூடிய லாபத்துல நம்ம திருப்தி கொள்ளக்கூடிய தன்மையில நாம் இருக்கணும். அப்பொழுது பாத்தீங்கன்னாக்க நமக்கு கர்ம பந்தனங்கள் ஏற்படுவது கிடையாது. சோ பயனற்றதாக கூறப்படும். மக்கள் எப்படி பெரிய நகரங்களிலும் இயந்திர தொழிற்சாலைகள் பயனில்லாமல் உழைக்கின்றன என்பதை நம்மால் கண்கூடாக காண முடியும் இல்லையா? சோ மனித சக்தியால் பல்வேறு பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது இல்லையா? நாம கூட பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையை எந்த அளவுக்கு ஸ்மூத்தா, அதாவது எல்லாத்துக்குமே, அதாவது ஆன் த ஸ்பாட் ரெமிடி அதுதான் நமக்கு இல்லையா? ஸோ முன்ன காலத்துல எல்லாம் உரலை வச்சு நம்ம வந்து மாவாட்டிட்டு அது அந்த செயலை செய்திடணும். இப்போ வந்து பட்டனை தட்டினாலே போரும், கிரைண்டர் வந்து வந்துருது. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில வந்து எல்லாமே வந்து ஒரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் வேணும் நமக்கு. அந்த நிலைக்கு நாம தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அவை அனைத்தும் புலனின்பத்திற்கு உரியவையாகும். பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு உரியவை அல்ல. மேலும் பகலில் கடுமையாக உழைத்து களைப்படைந்தவன் இரவை உறக்கத்திலோ சிற்றின்பத்திலோ கழிக்கின்றான். தட் இஸ் த ரைட் திங். வாட் எவர் இங்க பிரபுபாதர் சொல்வது கரெக்ட் தான். ஓடி ஓடி உழைச்சு நைட்ல என்ன பண்றோம்? நித்திரையை தான் நம்ம வந்து ஸ்வீகரிக்கின்றோம். இதுதான் பௌதிகமான நாகரிக வாழ்வை ஏற்றுள்ள குறைந்த அறிவுடைகளின் திட்டமாகும். ஸோ அதனால நிறைய கழுதை போல நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வாறு நாம் செய்யும்போது நம்ம மூடர்களாக கருதப்படுகின்றோம். ஸோ அதான் 4 விதமான துஷ்கிருதினோ சுக்ருதினோ, இதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? துஷ்கிருதினோ பாத்தீங்கன்னாக்கா ஒன்று நரதாமா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா மூடா, இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா அதாவது நாத்திகத்தன்மை உடையது. இந்த மாதிரி 4 பேர்களை பற்றி நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து துஷ்கிருத்தினோல படிச்சிருக்கோம். ஸோ மூடர்கள் தான் நம்ம அவர்களை பற்றி தான் இங்கே பேசுகின்றோம். ஸோ கழுதை வந்து எதுக்கு ஆற்றுக்கு செல்கின்றது, எதற்கு வீட்டுக்கு செல்கின்றது? அதாவது ஒரு புல்கட்டுக்காக பார்த்தீங்கன்னாக்கா காலையில இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கழுதை வந்து வேலை செய்யும், எல்லாவற்றையும் எடுத்துட்டு வந்து காட்டுக்கு செல்லும். அதே மாதிரி அங்க ரெடியா இருக்கக்கூடிய அந்த ஐட்டம்லையும் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு வந்து வீட்டை வந்து சேர்க்கும். ஸோ ஆனா எதற்காக அது அவ்வாறு செயல்படுகின்றது என்று அந்த கழுதைக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ எந்நேரமும் பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய எஜமானிடத்துல இருந்து அடி வாங்குறதுக்கு ரெடியா இருக்கணும் இல்லையா? ஸோ அது எப்ப நடக்கும்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இதுதான் புத்தியே அற்ற நிலையில் தான் பாத்தீங்கன்னாக்கா மூடர்கள் வந்து தன்னுடைய கடமைகள், அதை பார்த்தீங்கன்னாக்கா கடமையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செயலில் எடுத்துட்டு போய் செய்யறது கடமையாகும். ஆனா தன்னுடைய சுய புலன் திருப்திக்காக அவர்கள் எடுத்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு புல்கட்டுக்காக கழுதை அவ்வளவு கஷ்டப்படுவது போல நாமளும் பாத்தீங்கன்னா இந்த பைசாவுக்காக பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உடலையெல்லாம் வருத்தி கொண்டு பின்னாடி இந்த என்ன ஹெல்த் ப்ராப்ளம் வரும்னே தெரியாது, அந்த அளவுக்கு நம்மளுடைய உழைப்பு வந்து இருக்கின்றது. ஸோ அவ்வளவு தேவையில்லை அப்படிங்கிறதான் பிரபுபாதர் விளக்குகிறார். நம்ம தேவைக்கு என்னவோ அந்த அளவுக்கு செய்து கொண்டால் போதும் அப்படிங்கிற அந்த மன திருப்தியை நம்ம வந்து எடுத்துட்டு வரணும். குறுகிய ஆயுளை கொண்டவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் அவர்கள். ஸோ 10வது பதம் பார்த்தீங்கன்னா லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க அட்மிட் பண்ணி வாசிங்க. சூத உவாச்ச. ஸோ யதா பரிஷித் குரு ஜாங்கலே அவசத் கலிம் பிரவிஷ்டம் நிஜ சக்கரவர்த்திதே நிஷம்ய வார்தாம் அனதி பிரியாம் ததஹ சராசனம் சம்யுக சௌண்டியர் ஆததே. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் கீழே பண்ணுங்க, மேல பிடிச்சு கொஞ்சம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யதா பரீட்சித் குரு ஜாங்கலே வசத் கலிம் பிரவிஷ்டம் நிஜ சக்கரவர்த்திதே நிஷம்ய வார்த்தா மனதி பிரியாம் ததஹ ஷராசனம் சம்யுக சௌண்டிராததே. சூத உவாச்ச. சூத கோஸ்வாமி கூறினார். யதா அப்போது பரீட்சித் மகாராஜன் குரு ஜாங்கலே குருக்களுடைய சாம்ராஜ்யத்தின் தலைநகரில் அவசத் வாழ்ந்து வந்தார். கலியுகத்தின் அறிகுறிகள் பிரவிஷ்டம் புகுந்தது. நிஜ சக்கரவர்த்திதே அவரது அதிகார வரம்புக்குள். நிசம்ய இவ்வாறு கேள்விப்பட்டதும் வார்தாம் செய்திகளை
அனதிப்பிரியாம் அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை. ததக அதன் பிறகு சராசனம் அம்புகளையும் வில்லையும் சம்யுக அதற்கு ஒரு வாய்ப்பை பெற்று சௌண்டிகி யுத்த செயல்கள் ஆததே கையில் எடுத்தார். மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், குரு சாம்ராஜ்யத்தின் தலைநகரில் பரீட்சித்து மகாராஜன் வாழ்ந்து வந்த பொழுது கலியுகத்தின் அறிகுறிகள் அவரது ராஜ்யத்திற்குள் ஊடுருவ துவங்கின. இதை பற்றி கேள்விப்பட்ட அவருக்கு இவ்விஷயம் அவ்வளவு மகிழ்ச்சி தருவதாக இல்லை. ஆயினும் இது அவருக்கு போரிடுவதற்குரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. வில்லையும் அம்புகளையும் கைகளில் ஏந்திய அவர் யுத்த செயலுக்கு தம்மை தயார் செய்து கொண்டார். பொருளுரை. பரீட்சித்து மகாராஜனின் அரசாட்சி பரிபூரணமாக இருந்த காரணத்தால் அவர் தமது தலைநகரில் அமைதியாக அமர்ந்திருந்தார். ஆனால் கலியுகத்தின் அறிகுறிகள் அவரது ராஜ்யத்திற்குள் ஊடுருவிவிட்ட செய்தியை கேட்ட அவருக்கு சிறிதும் மகிழ்ச்சி ஏற்படவில்லை. கலியுகத்தின் அறிகுறிகள் என்ன? அவை பெண்களுடனான தீய உறவு, மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருள் உட்கொள்ளுதல் மற்றும் சூதாட்டம். கலியுகம் என்றால் சண்டை சச்சரவுகள் நிறைந்த யுகம் என்பதாகும். மேலும் மேற்குறிப்பிட்ட 4 அறிகுறிகள் தான் மனித சமூகத்தில் உள்ள எல்லா சண்டை சச்சரவுகளுக்கும் மூல காரணங்கள் ஆகும். சிலர் அத்தீய பழக்கங்களுக்கு பலியாகிவிட்டதை கேள்விப்பட்ட பரீட்சித்து மகாராஜன் அதற்கு எதிராக உடனே நடவடிக்கை எடுக்க விரும்பினார். குறைந்தபட்சம் பரீட்சித்து மகாராஜனின் ஆட்சி காலம் வரையிலாவது அத்தகைய அறிகுறிகள் யாருமே அறியாததாக இருந்து வந்தது. அதை பற்றி கேள்விப்பட்டதும் உடனே அதை அவர் களத்தெறிய விரும்பினார். அச்செய்தி அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சியை தரவில்லை. ஆனால் போரிட அவருக்கு ஒரு வாய்ப்பு கிட்டியதால் ஒரு வகையில் அவர் மகிழ்ச்சியும் அடைந்தார். சிற்றரசுகளுடன் போரிட வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. ஏனெனில் அனைவரும் அவருக்கு கீழ்ப்படிந்து அமைதியாக வாழ்ந்தனர். ஆனால் கலியுகத்தை தூண்டியவர்கள் அவரது போர் திறமையை வெளிப்படுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தனர். விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிட்டியதும் விளையாட்டு வீரனுக்கு மகிழ்ச்சி உண்டாவதை போலவே உண்மையான சத்திரியருக்கும் போரிடும் வாய்ப்புகள் காணப்படுவது இயல்புதான். அப்படியானால் அந்த அறிகுறிகளை விளக்குவதற்கு ஏன் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன? இவை சோம்பேறிகள் மற்றும் துரதிர்ஷ்டசாலிகள் ஆகியோரின் விவாதங்களாகும். மழைக்காலத்தில் மழை வருவது இயல்புதான். இருப்பினும் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதில் முன் எச்சரிக்கையாக உள்ளனர். அதை போலவே கலியுகத்தில் மேற்குறிப்பிட்ட அறிகுறிகள் சமூக வாழ்வில் பரவுவதும் நிச்சயம். ஆனால் கலியுகத்தின் தீமைகளிலிருந்து பிரஜைகளை காப்பாற்றுவது அரசாங்கத்தின் கடமையாகும். இத்தகைய தீய செயல்களில் ஈடுபடும் துஷ்டர்களை தண்டிக்கவும் சமயத்தை பயன்படுத்துவதன் மூலமாக தூய பழக்க வழக்கங்களை மேற்கொண்டிருந்த குற்றமற்ற பிரஜைகளை காப்பாற்றவும் பரீட்சித்து ராஜன் விரும்பினார். அத்தகைய பாதுகாப்பை அளிப்பது அரசரின் கடமை ஆகும். மேலும் போரிடுவதற்கு பரீட்சித்து மகாராஜன் தம்மை தயார்படுத்திக் கொண்டது முற்றிலும் சரியானதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது நல்ல எக்ஸ்பிளனேஷனே ரொம்ப அழகா இருக்கு. அதாவது இதுல நம்ம இன்னும் எக்ஸ்ட்ராவா நம்ம இன்னும் சொல்ல வேண்டியதே இல்லை. சூத உவாச்ச யதா பரிஷித் குரு ஜாங்கலே வசத் கலிம் பிரவிஷ்டம் நிஜ சக்கரவர்த்திதே நிஷம்ய வார்த்தாம் அனதி பிரியாம் கதக ததத சரசனம் சம்யுக்த சவுண்டீர் ஆததே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா விளக்கம் சூத கோஸ்வாமி கூறுகின்றார். குரு சாம்ராஜ்யின் தலைநகரத்தில் அதாவது அஸ்தினாபுரத்தில் பாத்தீங்கன்னாக்கா பரிஷித் மகாராஜன் வாழ்ந்து வந்த போது கலியுகத்தின் அறிகுறிகள் அவரது ராஜ்யத்தில் ஊடுருவர துவங்கின. சோ களி வந்திருக்குன்றது எதை வச்சு அவர் தெரிஞ்சுக்கிறார் அப்படிங்கிறது விளக்க உரையில ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பற்றி கேள்விப்பட்ட அவருக்கு விஷயம் அவ்வளவு மகிழ்ச்சி தருவதாக இல்லை. ஏன்னா கலியை பாத்தீங்கன்னாக்கா சண்டை சச்சரவுகள் நிறைந்ததுதான் கலியுகம் ஆக்சுவலி. ஆயினும் அவர் அதற்கு போரிடுவதற்கு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி தந்தது. வில்லையும் அம்புகளையும் கைகளில் ஏந்திய அவர்
யுத்த செயல்களுக்கு தம்மை தயார் செய்து கொண்டார். சோ ஒவ்வொரு இடத்துலயும் எந்தெந்த இடத்துல இஷ்யூ இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த பர்டிகுலர் தேசத்து ராஜாவோட பாத்தீங்கன்னாக்கா போர் புரியந்தோ அந்த கண்ட்ரோலை பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு வர்றதுக்காக தான் அவருடைய முயற்சியை வந்து அவர் வந்து தயார்படுத்தி கொள்கிறார். பரிஷித் மகாராஜனின் அரசாட்சி பரிபூரணமாக இருந்த காரணத்தினால் பாத்தீங்கன்னாக்கா அவர் தமது தலைநகரில் அமைதியாக பாத்தீங்கன்னாக்கா அமர்ந்திருந்தார். ஆனால் கலியுகத்தின் அறிகுறிகள் அவர் ராஜ்யத்தில் ஊடுருவி விட்டத செய்தி கேட்ட அவருக்கு சிறிதும் மகிழ்ச்சி அளிக்கவில்லை. சோ அந்த அறிகுறிகள் தான் என்ன அப்படிங்கறது வந்து இங்க பார்க்கின்றோம். பெண்களுடனான தீய உறவு, அதாவது இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், மாமிசம் உண்ணுதல், போதைப் பொருட்களுக்கு அடிமையாதல், சூதாட்டம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த 4 தான் மெஜாரிட்டி. ஆக்சுவலி கலியுகம் என்றால் சண்டை சச்சரவுகள் நிறைந்த யுகம் என்பதாகும். சோ நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா சாமானியமா ஒரு வாதத்தை விடுறதே கிடையாது இல்லையா? ஆல்வேஸ் இந்த ஃபைட்டிங் மோட். எஸ் நான் ரைட் அப்படிங்கறது வந்து ப்ரூவ் பண்ணிக்கிறது. ஸோ ஒன் ஆஃப் த குவாலிட்டி, இந்த குவாலிட்டியை நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். எப்பொழுதுமே நாம ரைட் அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கவே கூடாது. தட் மேக்ஸ் த சிச்சுவேஷன் பாத்தீங்கன்னாக்கா அந்த சூழ்நிலை வந்து நம்மள வந்து ஒரு ஒரு விரோத தன்மையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து நம்மளை பற்றி அவர்கள் அவதூறு கூறினாலும் எஸ் விளக்கத்தை கொடுக்கலாமே ஒழிய நீ தவறு நான் ரைட் அப்படிங்கறத வந்து நாம் என்னைக்குமே அந்த மாதிரியான ஆங்கிள் நம்ம செய்யவே கூடாது. அது தவறான ஒரு இது. ஸோ அந்த இதை வந்து நம்ம வந்து விட்டுணும். அந்த குவாலிட்டி நமக்கு உண்டு. யாரெல்லாம் கொஞ்சம் ஹானஸ்டியா இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா இந்த வந்துடும். இந்த அது உடன் பிறந்த ஒரு இது. ஸோ அந்த இடத்துல வந்து நமக்கு நம்மளை பத்தி அவங்க தப்பா சொல்லிட்டாங்களா, அது எப்படி சொல்லலாம், நான் செய்யல அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம கண்டிப்பா வந்து நாம பிரயத்தனம் பண்ணுவோம். ஆனா அந்த முயற்சி தேவையில்லை. ஸோ அதை வந்து நம்ம சாதாரண முறையிலே வந்து விளக்க உரை கொடுத்துட்டு நம்ம வந்து போகலாம். ஆனா நம்ம அது கடைசி வரைக்குமே விடுவது கிடையாது. அதுதான் கலியுகத்தினுடைய சுபாவம். அந்த சுபாவத்தை நாம வந்து நல்லவர்களாக இருக்கக்கூடிய நாம கூட அதை வந்து உபயோகப்படுத்தி விடுகின்றோம். அதனால்தான் அதாவது பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் அந்த ஒரு குணத்தை கண்டிப்பாக விடணும். நோ நீட் டு ப்ரூவ் யுவர் செல்ஃப். நீங்க யாருக்குமே வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எஸ் பகவானுக்கு தெரியும் யூ டிட் டூ ராங் அப்படிங்கிறது வந்து. ஸோ அந்த மனநிறைவோட நம்ம வந்து விளக்க உரை ரெஸ்பாண்ட் வேணா பண்ணலாம், முறைய வாதங்கள் செய்யக்கூடாது. அது ரொம்ப தவறான ஒன்று. சோ சிலர் அத்தீய பழக்கங்களுக்கு பலியாகிவிட்டதை கேள்விப்பட்ட பரீட்சித் மகாராஜன் அதற்கு எதிராக உடனே நடவடிக்கை எடுக்க விரும்பினார். அத்தகைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அறிகுறிகள் யாரும் அறியாத இருந்து வந்தது. அதை பற்றி கேள்விப்பட்டதும் உடனே அவர் அதை கலைத்தெறிய விரும்பினார். அச்செய்தி அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி தரவில்லை. ஆனால் போரிட அவருக்கு ஒரு வாய்ப்பு கிட்டியதால் ஒரு வகையில் அவர் மகிழ்ச்சியை அடைந்தார். சிற்றரசர்கள் அவர் கீழே இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா கீழ்ப்படைந்து அமைதியாக இருந்தனர். ஆனால் கலியுகத்தை தூண்டியவர்கள் யார் இதை தூண்டினார்களோ அவரது போர் திறமையை வெளிப்படுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தனர். சோ விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ள கண்டிப்பாக ஒரு வீரனுக்கு எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆசை இருக்கும். ஏனென்றால் அதுல போய் ஒரு மெடல் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாமே இருக்கும். அது ஒரு வாய்ப்பாக அது நல்கப்படுகின்றது. அதே போலதான் இங்கேயும் வந்து பரீட்சித் மகாராஜனுடைய அவருடைய வீர பராக்கிரமசாலியை வந்து அதாவது கண்டிப்பா ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? ஒரு சத்திரியனுடைய தர்மம் அதுதான். ஆனால்தான் இந்த கலியுகத்தினுடைய அறிகுறிகள் இருக்கக்கூடிய அத்தகைய நாடுகளில் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து போர் முயற்சி மேற்கொண்டு அந்த கலியை ஒடுக்கணும்ன்றதுதான் அவருடைய இது. அப்படியானால் அந்த அறிகுறை விளக்குவதற்கு ஏன் முயற்சிகள் செய்யப்பட்டன? இவை சோம்பேறிகள் மற்றும் துரதிருஷ்டிகள் ஆகியோரின் விவாதங்கள் ஆகும். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தனர். சோ இந்த மாதிரி வாய்ப்பை பற்றி நம்ம வந்து பார்க்கின்றோம். ஆனா இது கண்டிப்பா தேவை இல்லையா? அதாவது சோம்பேறித்தனத்தையும் இந்த அதாவது ஏமாற்றுத்தனத்தை எல்லாமே நாம கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டிய ஒன்று. அது முத்தி போச்சுன்னா தான் நம்ம வந்து ப்ராப்ளம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு சாகக்கூடிய அந்த நிலைமைக்கு வருவோம். ஸோ அதனால எப்பொழுதுமே இந்த சுபாவங்களை வந்து நம்ம குறைத்து கொள்ள என்ன மார்க்கம் இருக்கோ அந்த மார்க்கத்தை நம்ம நாடி சென்று விட வேண்டும். ஸோ நமக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்று பக்தி. அந்த பக்தியை தான் நம்ம வந்து எடுத்துட்டு போகணும். கலியுகத்தின் தீமைகளிலிருந்து பிரஜைகளை காப்பாற்றுவது அரசாங்கத்தினுடைய கடமையாகும் இல்லையா? அத்தகைய தீய செயல்களில் ஈடுபடும் துஷ்டர்கள் தண்டிக்கவும் சமயத்தை பண்படுத்துவது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்குவப்படுத்துறது. அதாவது சமயம் என்றால் பாத்தீங்கன்னாக்கா தர்மம். இங்கே சமயத்தை பண்படுத்துவதன் மூலமாக தூய பழக்க வழக்கங்களை மேற்கொண்டிருந்த குற்றமற்ற பிரஜைகளை காப்பாற்றுவது, அதாவது பக்தர்களை ரட்சிப்பது. சோ அதர்மத்தை அழிப்பது, தர்மத்தை நிலைநிறுத்துவது, அதுக்கப்புறம் பக்தர்களை ரட்சிப்பது. இது எப்பவுமே வந்து செய்ய வேண்டிய செயல். பரீட்சித் மகாராஜன் விரும்பினார். அத்தகைய பாதுகாப்பை அளிப்பது அரசருடைய தலையாய கடமை ஆகும் இல்லையா? அவருக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையே அதுதான். மேலும் போரிடுவதற்கு பரீட்சித் மகாராஜன் தம்மை தயார்படுத்தி கொண்டது முற்றிலும் சரியானது அப்படிங்கிற ஜஸ்டிபிகேஷன் பிரபுபாதருடைய விளக்கத்திலிருந்து நமக்கு தெரியறது ஆக்சுவலி. ஸோ நான் இதோட இன்னைக்கான
கிளாஸை முடிக்கிறேன். வாஞ்ச கல்ப தாருபியஷ கிருப சிந்துபியே வச்ச பதித்தனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, हरे ஹரே ராம் कृष्ण ராம் हरे ராம் हरे